இந்த மழையும் வெயிலும் மாற்றி மாற்றி அடிச்சு நம்மளை புண்ணாக்கம் இல்லாமல் சூடேற்றி விட்டுறது, உடம்பு ஃபுல்லாக ஹீட் ஆகிடுது. இதில் என்னடா இந்த தம்பிக்கு வழியும் கேட்கும்போது ராஜஸ்தானி கடைக்கு போகும்போது தம்பி கசலை ஜூஸ் குடிங்க தம்பி அப்படின்னாங்க. அண்ணே கசக்குமே என்ன அப்படின்னா, கசக்கெல்லாம் செய்ய நான் நல்லா வாஷ் பண்ணி உனக்கு மோர் சேர்த்து சும்மா பக்காவாக தர்றேன் அப்படின்னாங்க. கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்ணி முடிக்கும். மோர் போட்டு அதுக்கப்புறம் வந்து கத்தால 2-3 மசாலாக்கள்லாம் சேர்த்தாங்க. ஏன்னு அப்படிங்கிறது டேஸ்ட் உனக்கு நல்லாயிருக்கும் தம்பி அப்படின்னாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு லைட் ஐஸ் போட்டுருக்கணும்னு சொல்லி போட்டு எல்லாம் முடிச்சு மண்பான கோயிலில் கொடுத்தாங்க. தமிழர்களுடைய பாரம்பரியத்திலேருந்து எடுத்து குடிக்கணும்னு தோணும் போதே இருக்கும், தண்ணி ஃபீல் ஆச்சு. குடிச்சு பார்த்தா ஒரு மோரோட கத்தாலைக்கு டேஸ்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. நீங்கள் இந்த மாதிரி குடிச்சிங்களாங்க, கமெண்ட்டில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். பாய்.